ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாடர்ன் பியூட்டி கேர். இன்றைக்கி நம்ம முழு நெல்லிக்காவை பற்றின சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த முழு நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. இந்த முழு நெல்லிக்காயில் நிறைய விட்டமின் சி இருக்குது. ஆரஞ்சு பழத்தை விட அதிகமான விட்டமின் சி இருக்குது. ஸோ இது நேச்சுரலாகவே உங்களோட ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது குழந்தைங்களோட எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும். இதனால் சளி, இருமல், தும்மல் அந்த மாதிரி பிரச்சனைகள் அவங்களுக்கு வரவே வராது. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நம்மளுடைய ஹேரை நல்லா வளர செய்யும். இந்த நெல்லிக்காயோட துவர்ப்பு டேஸ்ட் எல்லாருக்கும் பிடிக்காது, அதனால் எல்லோரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சுத்தமான தேன் அதில் நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிடும்போது அந்த துவர்ப்பு டேஸ்ட்டே உங்களுக்கு தெரியாது. அந்த ஹனியும் அந்த துவர்ப்பு டேஸ்ட்டும் சேர்ந்து வேறு லெவலில் இருக்கும். சின்ன பிள்ளைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தினமும் இந்த மாதிரி ஒரு நெல்லிக்காய் நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போக வேண்டியது இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இது வாழ்நாள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட ஹேர் நல்லா ஷைனிங்காக இருக்கணுமா, அப்போ இந்த மாதிரி தினமும் ஒரு நெல்லிக்காயை தேனில் ஊற போட்டு சாப்பிடுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கூட நம்ம வாரத்தில் 2 நாள் 3 நாள் கொடுக்கலாம். என்னோடய பையனுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு வாரத்தில் 3 நாள் அவனுக்கு கொடுக்குறேன். நீங்களும் இதே போல் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. சளி தொல்லையிலேருந்து அவங்கள ஃப்ரீ ஆக்குங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான பியூட்டி டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.